Hi friends, welcome back to Birlas Parvai. நம்ம சேனல்ல இதுவரைக்கும் பார்க்காத ஒரு வீடியோ அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு ஃபேக்டரி டூர் வந்து நம்ம பார்க்க போறோம். ஸோ எந்த ஃபேக்டரி அப்படின்னா ராயல் என்ஃபீல்டோட ஒரு ஃபேக்டரிக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். ஃபேக்டரிக்கு உள்ளே போய் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக கேப்சர் பண்ண போகிறோம். வேற லெவலில் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இன்கேஸ் நீங்கள் ஒரு மெக்கானிக்கலில் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நிறைய சிரமப்பட்டு இந்த வீடியோவை நாங்கள் கேப்சர் பண்ணியிருக்கோம். வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எஃபோர்ட் உங்களை வந்து ரீச் ஆகும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மிஷின் ஷாப் ஃப்ளோரில் வந்து இருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு நாய்ஸியாக இருக்கும். ஃப்ளோர் ஃபுல்லாமே வந்து மிஷின் ரன் ஆகிட்டு இருக்கு. இங்கே என்ன ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே வாங்க. ஸோ இங்கே வந்து டிஸ்பிளேல வந்து நமக்கு வச்சுருக்காங்க. பேசிக்காக இன்ஜினோட அந்த கவர் மட்டும் வந்து இங்கே மிஷினிங் வந்து இங்கே பண்ணுறாங்க. ப்ளஸ் இந்த பவுடர் கோட்டிங் எல்லாமே வந்து இங்கே தான் நடக்குது. இங்கே இருக்கிற பார்ட்ஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். இதான் வந்து மிஷினோட ஹெட் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இது சைடோட கவரு. ஓவராலாக அந்த மிஷினுக்குரிய கேசஸ் எல்லாமே வந்து இங்கே நடக்குது. நேம்ஸுமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இது எப்படி பண்ணுறாங்கங்கிறத நம்ம அப்படியே ஃப்ளோரில் ஒரு வாக் அரவுண்ட் பண்ணி உள்ளே போய் நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பவுடர் கோட்டிங் வந்து உங்களுக்கு இருக்குது. இந்த பார்ட்ஸ் வந்து இவங்களோட சப்ளையர்கிட்ட இருந்து கேஸ்டிங் பண்ணி இங்கே வருது. கேஸ்டிங்கிறது என்ன அப்படின்னா ஜஸ்ட் ஒரு மோல்டிங் அப்படின்னு சொல்லுவோம். மெட்டலை வந்து உருக்கி ஒரு ஷேப்பில் வந்து பண்ணுறது தான் கேஸ்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை அங்கே பவுடர் கோட் பண்ணி இங்கே வந்து ஃபுல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. அந்த கேசிங் எல்லாமே இதுக்கப்புறமா இதோட ஃபைனல் ஒர்க் வந்து இங்கே கேரி ஃபார்வர்ட் ஆகுது. ஏன்னா நிறையா ஹோல்ஸு அது எல்லாமே போட வேண்டியிருக்கும். அது எல்லாமே இங்கே உள்ள மிஷின் ஷாப்பில் வந்து உள்ளே நடந்துட்டுருக்கு. நம்மளால் உள்ளே போக முடியாது. பட் இங்கேருந்து நீங்கள் வந்து பார்க்க முடியும். கம்ப்ளீட்டாக எல்லாமே சிஎன்சி மிஷின் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாமே ஆட்டோமேட்டட் மிஷின்ஸில். கண்டிப்பாக நீங்கள் ஒரு மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தீங்கன்னா இந்த வேர்ட்ஸ் எல்லாம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். அதில் பண்ணுற விஷயங்கள் தான் இங்கே பார்க்குறீங்க. நெக்ஸ்ட் இங்கே வந்து பார்க்கலாம். கம்ப்ளீட்டாக அந்த மிஷினிங் எல்லாமே வந்து ஒரு ரோபோ யூஸ் பண்ணி பண்ணுறத இங்கே நீங்கள் பார்க்கலாம். அவங்க எப்படி ட்ரில் பண்ணுறாங்க, அந்த பர்ரு வந்து க்ளீன் பண்ணுறாங்க. பர்ருங்கிறது என்ன அப்படின்னா மிஷினிங் பண்ணதுக்கப்புறம் இங்கே எட்ஜில் இருக்கிற சின்ன சின்ன ஷார்ப்பான விஷயத்தை எல்லாமே வந்து இது பக்காவாக அந்த ரோபோ வந்து க்ளீன் பண்ணுறதை நம்மளால் பார்க்க முடியுது. இந்த மாதிரி ஒரு ஆட்டோமேட்டடாக வந்து இங்கே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ராயல் என்ஃபீல்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 டைப் ஆஃப் இன்ஜினோட கேஸ் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. ஒன்று வந்து பிளாக் கலரில் இருக்கும், இன்னொன்று வந்து குரோமில் இருக்கும். இங்கே நீங்கள் பார்க்கலாம். இந்த குரோமோட இன்ஜினோட கவர்ஸ் எல்லாமே வந்து இங்கே இருக்கிறத பார்க்குறாங்க. இந்த லைன் ஃபுல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா விமன்ஸ் வச்சே வந்து உங்களுக்கு ஆப்ரேட் பண்ணுறாங்க. நீங்கள் உள்ளே வந்து நீங்கள் பார்க்கலாம். கம்ப்ளீட்டாக இந்த லைன் ஃபுல்லாமே வந்து விமன்ஸ் தான் இருக்காங்க. ஸோ ராயல் என்ஃபீல்டில் க்ளோஸ் டு இப்போதைக்கு 18% வந்து இப்போ விமன்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அதை 31% சேஞ்ச் பண்ண போகிறோம்னு சொல்கிறாங்க. இதில் சூப்பர்வைஸ் பண்ணுறதுமே வந்து விமன்ஸ் தான் இதை கம்ப்ளீட்டாக பார்க்குறாங்க. ஸோ நீங்கள் பார்க்க முடியும், மிஷினில் லோட் பண்ணுறதுலேருந்து அந்த மிஷினில் ஒர்க் பண்ணுறதுலேருந்து எல்லாமே வந்து அவங்க தான் உங்களுக்கு பார்த்துட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இந்த இன்ஜினோட ஹெட் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இது எல்லாமே வந்து அந்த ஏர் கூலிங்காக இருக்கிற அந்த ஹீட் சிங்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த ஹெட்டை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணுறாங்க. ரோபோ க்ளீன் பண்ணுறாங்க. உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இங்கே வாங்க. ஸோ இங்கே மிஷின் வந்து உள்ளே பார்த்தோம் அப்படின்னா இதுக்குள்ளே வந்து கம்ப்ளீட்டாக ஃபோர்ஸாக வந்து தண்ணி அடித்து அந்த ஹெட்டை வந்து க்ளீன் பண்ணுறாங்க. தண்ணின்னு நான் சொல்கிறேன், பட் ஆக்சுவலாக மேபி ஏதாவது கெமிக்கல் கூட இருக்கலாம். அப்படி க்ளீன் பண்ணும்போது என்ன ஆகுனா மிஷின் பண்ணும்போது அங்கங்கே நீட்டிட்டு இருக்கிற அந்த பர்ஸ் எல்லாமே வந்து ஃபோர்ஸாக அடிக்கும்போது கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு க்ளீன் ஆகுது. இந்த மாதிரி ஒரு லைன்லையும் ஒரு ப்ராசஸ் முன்னாடி இந்த மாதிரி ரோபோ க்ளீனிங் வந்து பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அடுத்த லைன் போல வாங்க. இப்போ இதுல ஒரு பைலட் ரன்னா என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்போ நம்ம பார்த்த நேரத்தில் வந்து நிறைய பேர் வந்து ஹியூமன் வந்து லோட் பண்ணி அன்லோட் பண்றாங்க. பட் அது இன்னும் கொஞ்சம் சேஃப்டியா இம்ப்ரூவ் பண்றதுக்காக கம்ப்ளீட்டா ரோபோ வந்து
மிஷினை லோட் பண்ணி அன்லோட் பண்ணுது. அங்கே நீங்கள் பார்க்கலாம், அங்கே உள்ள பாருங்க, அந்த இடத்துல வந்து உள்ள மிஷின்குள்ள அதை போய் லோட் பண்ணிட்டு வெளியில் வருது. நீங்கள் பாருங்க, பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ கம்ப்ளீட்டாக ஃபுல்லி லோடிங் அன்லோடிங் எல்லாம் மிஷின் பண்ணி சேஃபாக வந்து ப்ரொடக்ஷன் வந்து பண்ணணுங்கிற முயற்சி தான் இது. பட் இது வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ஆல்மோஸ்ட் உங்கள் ஃபேக்ட்ரி ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அடுத்த ஃப்ளோர் போயிட்டு நம்ம என்ன பண்ணுறாங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இருக்கிற ஃப்ளோர் என்ன அப்படின்னா பெயிண்ட் ஷாப் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நம்ம பைக்குக்கு ஒரு பெரிய கிளாஸியான லுக் கொடுக்கறது அந்த பெயிண்ட் தான். இங்கே நீங்கள் பார்க்குறது ஒரு ஸ்கெலிட்டன் தான் வந்து இங்கே பார்க்குறோம். இதை தான் வந்து சாசி அப்படின்னு சொல்கிறாங்க, நீங்கள் பார்க்க முடியும். இதான் வந்து இந்த ஜே டைப் ஆஃப் சாசி அப்படின்னு சொல்லி தான் இப்போ ரீசெண்டாக கிளாசிக் 350 எல்லாமே வந்து அதில் தான் வருது. அந்த சாசி வந்து இங்கே தான் நீங்கள் பார்க்குறீங்க. 2 டைப் ஆஃப் வந்து பெயிண்டிங் வந்து பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. ஒன்று வந்து லிக்விட் பெயிண்டிங்கு, இன்னொன்று பவுடர் கோட்டிங் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பவுடர் கோட்டட் பண்ண ஒரு சாசி. அப்போ எங்கெங்கெல்லாம் லிக்விடோட கான்டாக்ட்ஸ் நம்ம ரோட்லேருந்து அதிகமாக இருக்குமோ அந்த இடத்துலலாம் பவுடர் கோட்டிங் பண்ணுறாங்க, கரோஷனை கம்மி பண்ணுறதுக்காக. லிக்விட் அப்படின்னு வரும்போது எங்கெங்கே அஸ்தட்டிக்காக லுக்கு நமக்கு நல்லா பளபளன்னு தெரியணுமோ அங்கெல்லாம் வந்து லிக்விட் கோட்டிங் வந்து பண்ணுறாங்க. இங்கே நீங்கள் பார்க்க முடியும், ஒரு கன்வேயரில் அப்படியே போயிட்டே இருக்குது. இதில் பார்ட்ஸ் வந்து இது நிற்கவே நிற்காதுன்னு சொல்கிறாங்க. இந்த கன்வேயர் போயிட்டு இருக்கும் போதே பெயிண்டிங் வந்து நடக்குது. அதை போய் நான் காமிக்கிறேன். இது நம்ம சைடில் இருக்கிற நமக்கு அந்த ஒரு சின்னதாக ஒரு கவர் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த போர்ஷன் இது. இப்போ பேஸான ஒரு ரா மெட்டீரியல் அடிச்சுட்டு இப்போ அடுத்து வந்து உள்ளே போகிறாங்க. அதை நம்ம உள்ளே போய் நம்ம பார்க்கலாம். இந்த லிக்விட் பெயிண்டிங் எல்லாமே வந்து ரோபோ வச்சு தான் பண்ணுறாங்க, ஹியூமன் பண்ணுறது கிடையாது. ஏன்னா அந்த ஸ்மூத்தான அந்த ஒரு ஃபினிஷ் அப்போ தான் கிடைக்கும் அப்படிங்க. நம்ம யூஸ்வலாக கார்லேயே நம்ம பார்த்துருப்போம், இந்த பைக்குக்கும் அப்படி தான் நடக்குது. இங்கே உள்ளே போய் நம்ம பார்க்கலாம். இங்கே வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சின்ன சின்ன ரீஒர்க் மட்டும், டச்சப் ஒர்க் மட்டும் இங்கே பண்ணுறாங்க. மேனுவலாக நடக்குது. அவங்க அந்த அளவுக்கு நல்லா சேஃப்டியாக வந்து ட்ரெஸ்ஸஸ்லாம் போட்டு தான் அந்த ஒர்க் வந்து அங்கே நடக்குது. இங்கே ரோபோ வந்து பெயிண்ட் பண்ணிட்டு இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அந்த ஆர்ம் வந்து முன்னாடி பின்னாடி சரக்குன்னு போயிட்டு இருக்குல்ல, இது வந்து ஒரு 6 ஆக்சிஸ் ரோபோ அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பார்ட்ஸுக்கு மேலே கீழே சைடில் அடியில் எல்லா பக்கமும் வந்து அந்த ரோபோ டர்ன் ஆகி கம்ப்ளீட்டாக வந்து பெயிண்ட் பண்ணுறது நமக்கு தெரியுது. பார்க்குறதுக்கு செம்ம க்யூட்டாக இருக்குது. அந்த ஸ்மெல்லு நமக்கு நல்லா தெரியுது. பட் உள்ளே ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே அந்த மாஸ்க் போட்டு தான் ஒர்க் பண்ணுறாங்க. அந்த பெயிண்ட் ஷாப் ஃப்ளோருக்குள்ளே யாருமே உள்ளே இல்லை, வெளியில் இந்த ஜோனில் மட்டும்தான் வந்து ஆள்களோட நடமாட்டமே வந்து இருக்குது. அப்போ இப்படியே கன்வேயரில் போயிட்டே இருக்கும்போது இதுக்கப்புறமா என்ன நடக்கும் கேட்டிங்கன்னா, அந்த பெயிண்ட்டுக்கு மேலே பளபளன்னு ஒரு லுக்கு கொடுக்கறதுக்காக கிளியர் கோட் அப்படின்னு சொல்லி ஒன்று அடிப்பாங்க. நம்ம கார்லேயே வந்து அந்த கிளியர் கோட் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். அதே தான் வந்து இங்கேயுமே வந்து நடக்குது. இது எல்லாமே கன்வேயரில் சுற்றிட்டே தான் இருக்குது. எங்கேயுமே ஒர்க் வந்து ஸ்டாப்பே ஆகலை. இந்த கிளியர் கோட் வந்து நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. அங்கே போய் இங்கே நீங்கள் பார்க்கலாம், அந்த கிளியர் கோட் வந்து அங்கே டேங்க்குக்கு வந்து அடிச்சுட்டு இருக்காங்க. அந்த மேட்டாக இருந்த விஷயம் அந்த கிளியர் அடிச்சோன்னே பாருங்கள் எப்படி ஷைனிங் கொடுக்குது அப்படின்னு சொல்லி வேற லெவலில் இருக்குது. பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. இப்போ இந்த கிளியர் கோட்டுக்கு அப்புறமா ஆக்சுவலாக என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, க்யூரிங் ப்ராசஸ் தான் நடக்கும். அப்போ அந்த க்யூரிங் ப்ராசஸ் அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக அது வந்து ஒரு ஓவனுக்குள்ளே தான் அந்த பார்ட்டை எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ இந்த கன்வேயர் அப்படியே ட்ராவல் பண்ணி நேராக எங்கே போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஓவனுக்குள்ளே போகுது. அதை பார்க்கலாம் வாங்க. இங்கே நீங்கள் பாருங்கள், அப்படியே பெயிண்ட் ஃபினிஷ் பண்ண பார்ட்ஸ் அப்படியே கன்வேயரில் வந்து வருது. கம்ப்ளீட்டாக வந்து அப்படியே அந்த ரேலிலே போயிட்டு நேராக அது ஓவனுக்குள்ளே போகுது. ஓவனுக்குள்ளே கூட வந்து ஃபிக்ஸடாக நிற்காதாமா, அது அப்படியே ட்ராவல் ஆகியே வர்ற டைம்லேயே அது க்யூர் ஆகி காஞ்சி வந்து உங்களுக்கு வெளியில் வருது. ஸோ இந்த மாதிரி தான் இந்த ராயல் என்ஃபீல்டில் பெயிண்டிங் வந்து உங்களுக்கு நடக்குது. அடுத்த ஃப்ளோரில் போய் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ட்ரா பண்ண போகிறோம். அவர் ட்ரா பண்ணி நம்ம காமிச்சாரு, நம்ம ட்ரை பண்ணலாம். நம்ம ஒன்றும் ஆர்டிஸ்ட்லாம் கிடையாது, பட் நம்ம இன்ஜினியரிங் டிராயிங் வந்து வரைஞ்சிருக்கிறோம். நம்ம கைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே நமக்கு அட்லீஸ்ட் நமக்கு ரெஃபரன்ஸ்க்கு வந்து ஒரு லைன் போட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே நான் ட்ரா பண்ணுறேன். எஸ், நம்மளோட இன்ஷியலை நம்ம போட்டுருவோம். நம்ம வரைஞ்ச டேங்க் ராயல் என்ஃபீல்டில் நம்ம டேங்குக்கு பெயிண்ட் பண்ணியிருக்கிறோம். ஓகே, ஸோ ரொம்ப டஃப்பாக தான் இருக்குது. பட் அவர் சொன்னது ரொம்ப ட்ரூ. நம்மளோட ஃபுட் ஹேபிட்லாம் கூட இது எல்லாத்துக்குமே வந்து ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன். இன்னொன்று, நீங்கள் ஒரு பெயிண்டிஸ்டாக இருந்தால் மேபி பாசிபிளாக இருக்கலாம்.
வேற லெவல். சார் இந்த ராயல் என்ஃபீல்ட் அப்படிங்கிறது நீங்கள் இங்கே டெமோவில் காமிச்ச மாதிரி ஒரு ப்ரைட் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நாட் ஓன்லி நவ் 9 decades வந்து அதை வச்சிருந்தாவே ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு நான் உங்களுக்கு தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். அந்த மாதிரி ஒரு பிராண்டை கிரியேட் பண்ணது அப்படிங்கிறது. ஸோ ஆஃப்டர் அ லாங் கேப் நம்ம வந்து சடனாக ஒரு பயங்கரமான ஒரு பைக்கை மறுபடியும் மார்க்கெட்டுக்குள்ளே மாசாக உள்ளே வந்தது. ரோட்டில் எங்கே பார்த்தாலும் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. ஸோ இன்றைக்கும் நிறைய விஷயங்கள் ஹேண்ட் கிராஃப்டடாக பண்ணிகிட்டு இருக்கீங்க. இந்த பைக்கை பற்றி, அதுவும் இந்த அப்கிரேடை பற்றி ஒரு ஃபியூ வேர்ட்ஸ். புல்லட் 350 1955 திருவொற்றியூரில் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. கரெக்ட். ஸ்டார்ட் பண்ணும்போது அது ஆர்மிக்கு மட்டும்தான் அப்படின்னு தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஜென்ரல் பப்ளிக்கு அது பிடிக்க ஆரம்பிச்சது. அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணோம். ஃபஸ்ட்டு கேஸ்டைன் இன்ஜினில் இருந்தது, அதுக்கப்புறம் யூனிட் கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினில் கொண்டு வந்தோம். இப்போது இந்த ஜே சீரியஸ் அப்படின்னு ஒரு நியூ இன்ஜின், வெல் ரிஃபைன்டு பேலன்ஸ்ட் இன்ஜின், அதில் கொண்டு வந்திருக்கோம். புல்லட் வந்து 90 years கண்டினியூஸ் ப்ரொடக்ஷனில் இருக்கிற ஒரே மோட்டர் சைக்கிள் ஆட்டோமோட்டிவ் வேர்ல்ட்லேயே இதுதான். இது ப்ரைட் ஆஃப் அசோசியேஷன் என்னன்னாக்க when you sit on that you will give a royal look இல்லையா, அது மக்களுக்கு ரொம்ப பிடிச்சது. அதோடு இல்லாமல் இந்த 90 yearsல டிசைனில் நாங்கள் என்ன பண்ணோம்னா, இந்த மோட்டர் சைக்கிள் எடுத்தோம்னா எல்லாமே மாற்றி இருக்கோம், ஆனால் எதுவுமே மாற்றல. கரெக்ட், எக்ஸாக்ட்லி கரெக்ட். அப்படி தான் அதை பண்ணணும் அப்படின்னு நினச்சோம். டிசைனருக்கு சொன்னது என்னன்னாக்க எல்லாமே மாறி இருக்கணும், should be upgraded. Correct. But visual வந்து எதுவும் அப்படியே இருக்கணும், விஷுவல் அப்பீல் அப்படியே இருக்கணும் எல்லா இடத்துலையும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த ஹெட்லாம்ப் முன்னாடி வந்து இந்த ஷேப், லுக், ஃபீல், கேரக்டர் எல்லாமே அப்படியே மெயின்டைன் பண்ணியிருக்கோம். முன்னாடி நாங்கள் பண்ணும்போது டெக்னாலஜி அப்போ என்ன இருந்ததுனாக்கா கிராவிட்டி டைகாஸ்ட் அப்படிம்பாங்க, இப்போ வந்து ப்ரெஷர் டைகாஸ்டில் இருக்குது. ஸோ டெக்னாலஜியாக மாற்றிருக்கோம். ஆனால் அந்த ஹெட்லாம்ப் அண்ட் இந்த டைகர் லேம்ப்னு சொல்கிற இந்த 2 லேம்ப், இந்த ஹோல் அம்மீட்டர் அரேஞ்ச்மெண்ட், இது எல்லாமே அப்படியே ரீட்டைன் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி டேங்க் பார்த்தீங்கன்னா டியர் ட்ராப், அதாவது இந்த கண்ணீர் துளி அப்படிங்கிறோம் இல்லைங்களா, அந்த டியர் ட்ராப் ஷேப்பு. இதை நாங்கள் திருவொற்றியூரில் பண்ணும்போது முதல்ல ஆரம்பிக்கையில் 11 பீஸ் இருக்கும். ஒன்று ஒன்றா எடுத்து மேலட் பண்ணி, டிங்கர் பண்ணி, பஃப் பண்ணி அதை கொண்டு வந்து ஒரு ஜுவல் மாதிரி கொண்டு வருவோம். டெக்னாலஜி இம்ப்ரூவ் பண்ணணும், ஏன்னா குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகணுங்கிறதுக்காக. அப்போது இதை என்ன பண்ணோம், 11லேருந்து இப்போ 3 பீசஸாக மாற்றிருக்கோம். ஆனால் இன்றைக்கும் அதே அந்த டியர் ட்ராப் ஷேப் அண்ட் லுக், ஃபீலு, கேரக்டர் அதெல்லாம் அப்படியே இருக்கணும் அப்படிங்கிறத தான் மெயின்டைன் பண்ணியிருக்கோம். சிமிலர்லி டூல் பாக்ஸ் அண்ட் சைட் பாக்ஸஸ் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரையாங்கிள் ஷேப் அது மாறவே கூடாது, அது அப்படியே தான் இருக்கணும். அந்த ஃப்ரேம் அதை சுற்றி இருக்கணும், அதில் அதே சுச்சுவேஷனில் தான் இருக்கணும். பெஞ்ச் சீட், பீப்புள் உட்காரும் போது ஃபுட் பேக் பொசிஷனில் ஒரு ராயல் லுக் இருக்கணும். இதெல்லாம் அப்படியே மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு தான் டிசைனர்கிட்ட சொல்லியிருந்தோம். இன்றைக்கி நீங்கள் பார்க்குற இந்த ப்ராடக்ட்ஸ் அதே அப்படியே ரெப்ளிகேட் எங்களால் பண்ண முடிஞ்சதில் தான் ரொம்ப சந்தோஷமான விஷயம். இதை அடுத்த ஜெனரேஷனுக்கு நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படிங்கிறதுல ரொம்ப பெருமைப்படுறோம். தேங்க்யூ சார், தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யூ. ஃபைனலான ஒரு அசம்பிளியில் இருக்கும், அங்கே வந்து ஒரு கன்வேயர் ட்ராவல் ஆகிட்டே இருக்குது. இதுக்கு முன்னாடி இன்னொரு ப்ராசஸ் சொல்கிறாங்க, அங்கே முடிச்சு பாதி அசம்பிளான வெஹிக்கிள் வந்து இங்கே லோட் பண்ணியிருக்காங்க. இது லோடாக இங்கே நீங்கள் லைனில் பார்க்குற எல்லாமே வந்து ஒரு ப்ராசஸ் தான், ஒரு பீசஸாக வந்து உங்களுக்கு ஆட் ஆகிட்டே போயிட்டே இருக்குது. இப்படியே இந்த லைன் முடியும் போது ஃபைனலாக இந்த ராயல் என்ஃபீல்டோட பைக் வந்து அசம்பிள் ஆகி வெளியில் யார்டுக்கு வந்து மூவ் ஆகுது. நான் ஃபைனலாக அசம்பிள் ஆனதை நான் காமிக்கிறேன். இங்கே நீங்கள் பார்க்க முடியும், ஒரு வீலு அண்ட் தென் ஒரு பார்ட்டாக வந்து இங்கே உங்களுக்கு அசம்பிள் பண்ணுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அத்தனை டிபார்ட்மெண்ட்டும் முடிஞ்சு எல்லாமே அசம்பிளி ஆகி ஃபைனலாக இங்கே வந்து வருது. இங்கே தான் ஃபைனலான இன்ஸ்பெக்ஷன் நடக்குது. அதே மாதிரி ஃபைனலாக அட்டாச் பண்ண வேண்டிய அக்சசரிலாம் வந்து இங்கே தான் அட்டாச் பண்ணுறாங்க. இங்கே கன்வேயரில் வந்து வண்டி மூவ் ஆகிறத வந்து நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ அப்படியே மூவ் ஆகி ஃபைனலாக இந்த இடத்துல இருந்து நமக்கு வெஹிக்கிள் வந்து டவுன் ஆகி நீங்கள் வெளியில் போகிறத உங்களால் பார்க்க முடியும். இங்கே ஃப்ரண்ட்டில் அங்கே ஒரு பைக்கில் ரைடர்ஸ் வந்து அங்கே நிற்கிறாங்க. அவங்க இந்த பைக்கை ரைட் பண்ணி ஜஸ்ட் யார்டில் போய் உங்களுக்கு டம்ப் பண்ணுறாங்க. ஃபைனலாக பைக் வந்து வெளியில் போகிறதுக்கு முன்னாடி பிரேக் டெஸ்ட் பண்ணுறாங்க. எப்படி பண்ணுறாங்கன்னு நீங்கள் பார்க்கலாம். ப்ரோ ரெடி ப்ரோ. டம்மியாக வீலில் ஸ்பீடாக வந்து ரன் பண்ணுறாங்க. இங்கே மேலே வந்து அந்த ரீடிங் வந்து உங்களுக்கு காமிக்குது. அங்கே ரீடிங் வந்து நீங்கள் பார்க்க முடியும். ஸோ அதில் வந்து அவங்க அந்த பிரேக்கோட எஃபிஷியன்சியை வந்து டெஸ்ட் பண்ணுறாங்க. அதை டெஸ்ட் பண்ணி ஃப்ரண்ட் வீலுக்கு தனியாக, அதே மாதிரியே பேக் வீலுக்கும் தனியாக இந்த டெஸ்ட் பண்ணிவிட்டு இது ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா தான் வந்து உங்களுக்கு வண்டி வெளியில் வந்து மூவ் ஆகும். இப்படி வெளியே போன வண்டி தான் ரெடியாகி இங்கே நிற்கிது. ராயல் என்ஃபீல்டோட இப்போது 350 புல்லட் நம்ம கூட இன்றைக்கி இருக்குது. இந்த வண்டியை வந்து ஒரு டீட்டெயில்டாக வாக் அரவுண்ட் பண்ணி நம்ம பார்க்க போகிறோம். வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். அந்த ஃபீலே வேறு லெவலாக இருக்குன்னு நினைக்கிறேன். செம்ம ரிஃபைண்டாக வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த ஃபேஸ் லிஃப்டில் இந்த ரிஃபைன்மெண்ட்டை மெயினாக சொல்கிறாங்க. இப்போ அந்த வண்டி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது, வாக் அரவுண்ட் பண்ணி எல்லாமே இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இருந்ததோ இல்லையோ, எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஃபேக்ட்ரிலாம் பார்க்கணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே ஒரு ஆர்வம். உங்களால் மட்டுமே வந்து அது சாத்தியமாச்சு. மீண்டும் அடுத்து வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிர்லா. பாய்.